மின்னும் நதிக்கரையில் அமைந்திருக்கும் பசுமையான அமைதி நிறைந்த காட்டின் மையத்தில் கிகி என்ற இளம் ஆசிய குயில் பறவை வசித்து வந்தது. அவளுக்கு பளபளப்பான கருப்பு இறகுகள் மற்றும் சிறிய மாணிக்கங்களைப் போல மின்னும் சிவப்பு கண்கள் இருந்தன. ஆனால் எல்லாவற்றிற்கும் மேலாக கிகி அதன் அழகான குரலுக்கு பெயர் பெற்றது. ஒவ்வொரு வசந்த காலத்திலும் கிகியின் முதல் பாடலுக்காக காடு பொறுமையாக காத்திருக்கும். அவள் பாடும்போது பூக்கள் வேகமாக பூக்கும், ஓடைகள் பிரகாசமாக மின்னும், மேகங்கள் கூட அவளுடைய இசைக்கு ஏற்ப நடனமாடும் என்று கூறப்பட்டது. ஆனால் இந்த வருடம் ஏதோ வித்தியாசமாக இருந்தது. கிகி தனது மாமரத்தில் உயரமாக அமர்ந்து கவலையுடன் காணப்பட்டாள். அவள் இன்னும் பாடவில்லை, ஒரு சினுங்கல் கூட இல்லை. அவள் பாடலை இழந்துவிட்டாள். ஐயோ இல்ல, கிகி தனக்குள் கிசுகிசுத்துக் கொண்டாள். என்னால் வசந்த காலம் வராவிட்டால் என்ன செய்வது? அவள் தன் தோழி மோமோ குரங்கிடம் சென்றாள். ஒருவேளை உன் பாடல் மறைந்திருக்கலாம். மோமோ தலைகீழாக தொங்கிக் கொண்டே சொன்னாள். ஆடிக்கொண்டே பாட முயற்சி செய். அதனால் கிகி ஆடி ஆடி இறக்கைகளை அசைத்தாள். ஆனால் எந்த பாடலும் வெளிவரவில்லை. பின்னர் அவள் கீதா என்ற மரப்பள்ளியை பார்த்தாள். ஒருவேளை உன் பாடல் வெட்கப்பட்டு வெளிவராமல் இருக்கலாம் என்று கீதா சொன்னாள். சந்திரன் அமைதியாக இருக்கும்போது அதை பாட முயற்சி செய். அதனால் கிகி இரவு வரை காத்திருந்து சந்திரனை பார்த்து பாடினாள். ஆனால் ஒரு சிறிய சத்தம் மட்டுமே வந்தது. கடைசியாக கிகி நூற்றுக்கணக்கான ஆண்டுகளாக காட்டில் நின்ற ஞானமான பழைய மரமான பாட்டி பீப்பலிடம் பறந்தார். குழந்தாய், பாட்டி பீப்பல் அன்புடன், உன் பாடல் தொலைந்து போகவில்லை. அது ஒரு உணர்வுக்காக காத்திருக்கிறது என்றார். ஒரு உணர்வு? கிகி கேட்டாள். ஆம், பாடல்கள் இதயத்திலிருந்து வருகின்றன. நீ ஏன் பாடுகிறாய் என்பதை நீ நினைவில் கொள்ள வேண்டும். எனவே கிகி தன் மரத்தில் அமைதியாக அமர்ந்து யோசித்தாள். குளிர்காலத்திற்குப் பிறகு வீசும் முதல் சூடான தென்றலையன் பற்றி அவள் யோசித்தாள். சின்னஞ்சிறு மாம்பழப் பூக்கள் மற்றும் மழையால் முத்தமிடப்பட்ட இலைகள் பற்றி அவள் யோசித்தாள். காற்றுடன் விளையாடுவதையும் மோமோவுடன் மாம்பழங்களை பகிர்ந்து கொள்வதையும் லரான் பற்றி அவள் யோசித்தாள். அவள் இதயம் மகிழ்ச்சியால் நிறைந்தது. திடீரென்று அவள் மார்பின் ஆழத்திலிருந்து ஒரு குறிப்பு எழுந்தது. பின்னர் இன்னொன்று, மேலும் இன்னொன்று. கோயல், கோயல். அவளுடைய மெல்லிசை காட்டில் சூரிய ஒளி தண்ணீரில் ஒளிர்வது போல உயர்ந்தது. பூக்கள் சுழன்றன, பட்டாம்பூச்சிகள் நடனமாடின, நதி கூட சிரித்தது, முழு காடும் கிசுகிசுத்தது. வசந்தம் வந்துவிட்டது. அன்றிலிருந்து கிகி நினைவு கூர்ந்தார். அவரது பாடல் வெறும் இசை அல்ல, அது இதயத்திலிருந்து வந்த பரிசு.